மக்களே வெல்கம் டு மை மொட்டை மாடி டெரஸ் கார்டனில் இன்றைக்கி சூப்பரான ஹார்வெஸ்ட். கொஞ்சம் வித்தியாசமான ஒரு மிளகாயை பற்றி பார்க்கலாம். சன்ஷைன் சில்லி. இது வந்து வானம் பார்த்த சன்ஷைன் சில்லி. கோபிச்செட்டிப்பாளையம் கல்யாணத்துக்கு போயிட்டு ஒரு நர்சரியில் வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன். ஷார்ட்ஸ் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி. செடி இன்றைக்கி நல்லா பெருசாகிருச்சு, நல்லா பறந்து வந்திருக்கு, அடர்த்தியாக நிறைய பூக்களும் மொட்டுகளும் கொத்தாக பிடிச்சிருக்கு. அப்புறம் வந்துட்டு நெய் மிளகா கீ சில்லி எப்பவும் போல் தான் எடுத்திருக்கேன். அப்புறம் பைடகி சில்லியில் வந்து சீட்ஸுக்காக விட்டு வச்சுருந்தேன், அதனால் பைடகி சில்லி 2 எடுத்துட்டேன். அப்புறம் நார்மல் பச்சை மிளகா, அப்புறம் இந்த லெமன் வந்து ஒன்று கட்டாய் விழுந்துருச்சு, ஸோ மரத்துலேயே ஒன்று இருந்துச்சு, அதையும் பறித்து எடுத்துட்டேன். அப்புறம் வந்து பூத்து பூத்து குலுங்குதையா பூங்கிற மாதிரி காக்கரட்டான், சம்மங்கி, முல்லைப்பூ, வாடாமல்லி அப்படின்ட்டு. இந்த சன்ஷைன் சில்லி வந்து பார்த்திங்கன்னா சாலட்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். கலரும் பார்க்க அழகாக இருக்கு. காரமாக அப்படிங்கிற அளவுக்கு தான் இருந்துச்சு, ஒரு துளி கூட காரம் கிடையாது. கிரவுண்ட் கார்டனில் அட்டகாசம் பண்ணுறான்னா மாடித்தோட்டம் வரைக்கும் வந்து அட்டகாசம் பண்ணுறான் அந்த தண்டங்கீரை கறி. அப்புறம் வந்து பாலக்கீரை. இதுதாங்க சிம்பிள் ஹார்வெஸ்ட் இன்னைக்கு. ஹாப்பி கார்டனிங்.